வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டேட்டில் உள்ள பாலக்காடுக்கு தாங்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ எந்த வழியாக போவோம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கொளிஞ்சாம்பாறை பாலக்காடு. கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து 47 கிலோமீட்டர் தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு ஃபஸ்ட் டைம் பஸ்ஸில் போகிறேன். பொள்ளாச்சி தாண்டி ஒரு 5 கிலோமீட்டர் வந்திருப்போம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக கண்டக்டரை தேடிக்கிட்டே இருந்தோம், ஆளையவே காணோம். பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு ஷர்ட்டு போட்டு ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார். நான் யாரோ பேசஞ்சர்னு தான் நினச்சேன். அது கையில் வச்சுருக்கிற மிஷினை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் இவர் தான் கண்டக்டர்னு. நம்ம ஊர் கண்டக்டர்னா பார்த்தீங்கன்னா காக்கியில் ஏதோ யூனிஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது சம்திங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்புறம் பாலக்காடுக்கு 2 டிக்கெட் எடுத்துட்டோம். இதில் எனக்கு என்ன டவுட்டுன்னா, டிக்கெட்டோட ரேட்டு 108 ரூபா போட்டிருக்கு, மேலே 102 ரூபா போட்டிருக்கு 2 பேர்த்துக்கு சேர்த்தி. ஃபீஸ் அமௌண்ட்டுன்னு சொல்லி 6 ரூபா மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அது எதுக்குன்னு தெரியல. சரி கண்டக்டர்கிட்ட அப்புறமா கேட்கலான்னு சொல்லி அதை ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோபாலபுரத்துக்கு முன்னாடி இருக்கிற ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டு கிராஸ் ஆகிறோம். தமிழ்நாடு பார்டர் வந்துட்டேங்க. இதுதான் தமிழ்நாடோட பார்டரை கிராஸ் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் கோபாலபுரம். இதுதான் கேரளாவில் இருக்கிற ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப்பிங்கு. கேரளாக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே பாருங்கள், ஃபுல்லாக லாட்டரி டிக்கெட் தான். அதுதான் ஃபுல்லாக சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொளிஞ்சாம்பாறை என்ட்ரி ஆகிட்டோம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா கடை எல்லாமே க்ளோஸ் ஆகிருக்கு, ஸ்ட்ரைக்கு. இன்றைக்கி ஆக்சுவலாக அந்த வெள்ளம் வந்தனால கேரளாவில் ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. கடை எல்லாமே க்ளோஸாக இருக்குது. பாலக்காடுக்கு இன்னும் 23 கிலோமீட்டர் தான் இருக்குது. பங்க் உட்பட எல்லாமே க்ளோஸில் தான் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து கொளிஞ்சாம்பாறை பஸ் ஸ்டாண்டு. டோட்டலாக காலியாக இருக்குது பாருங்கள். ஆட்டோ மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. கொளிஞ்சாம்பாறை பஸ் ஸ்டாண்டிலிருந்து வெளியே வந்துட்டோம். டோட்டலாகவே எல்லா கடையும் இங்கே சாத்தி தான் இருக்குது. பாலக்காடு ரோட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உடனே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. கேரளாக்குள்ளே நெருங்க ஃபுல்லாக மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செக்கிங் வந்துட்டாங்க, டிக்கெட் செக் பண்ணுறவங்க. அது ரொம்ப நேரமாக அந்த டவுட் இருந்தது இல்லைங்களா, அந்த 6 ரூபா எதுக்கு அப்படின்ட்டு. அது இவங்கக்கிட்ட கேட்கலான்னு முடிவு பண்ணேன். ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்த 6 ரூபா போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த 6 ரூபா எதுக்கு சார்ஜஸ் அப்படின்னா, நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ஏதாவது ஆக்சிடெண்ட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா கேரளா கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு அது கிளைம் பண்ணி கொடுத்துருன்னு சொன்னார். உண்மையிலேயே இது ஒரு நல்ல விஷயந்தான். கேரளா கவர்மெண்ட்டு அவ்வளோ தெளிவாக யோசிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலக்காடுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். பாலக்காடு டவுன் இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்பிங் வந்துருச்சு. அந்த கதவை பிடிச்சி இழுத்து பார்த்தேன், ஆனால் அது ஓப்பன் ஆகவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதவோட கண்ட்ரோல் வந்து கண்டக்டர்கிட்ட இருக்குன்னு நினச்சி தான் அவரை பார்த்தேன். ஆனால் கண்டக்டர்கிட்டே அந்த கண்ட்ரோல் கிடையாது. பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் டிரைவர்கிட்ட இருக்குது. அவர் ஒரு பட்டன் அமுக்கினா மட்டும்தான் அது ஓப்பன் ஆகுமா. ஸ்டாப்பிங் வந்ததுமே அவரே அழகாக ஓப்பன் பண்ணி விட்டார். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் இறங்கணும். இதுதான் நம்ம இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி வந்த பஸ்ஸு. அடுத்து நம்ம ஸ்மார்ட் பஸாருக்கு தாங்க போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். மழை வேறு நல்லா பெஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால் ஒரு ஆட்டோ பிடிச்சி போகலான்ட்டு ஆட்டோவில் போயிட்டுருக்கோம்.
ஸ்மார்ட் பஜார் வந்துருச்சுங்க. இதுதான் அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு. அடுத்து இதுக்குள்ளதான் போக போறோம். காம்ப்ளெக்ஸுக்கு உள்ள வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா கிளாசிக் போலோ, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தி மல்டி பிராண்ட் ஸ்டோரு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 80% ஆஃபர் போட்டிருக்காங்க. நம்ம ஊரை விட இங்க கொஞ்சம் நிறையாவே ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா 80% ஆஃபர் போட்டிருக்காங்க. ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி தான் இங்கே கேரளா ஸ்டைலில் நிறைய மாடல்லாம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மொபைல் ஷாப்பு, கெசினோ, இங்கே எப்போவுமே ஆஃபர் போடுவாங்க. பாருங்கள், மல்டி பிராண்ட் ஸ்டோர், ஃபேக்ட்ரி அவுட்லெட், ஸ்பெஷல் ஆஃபர். பிராண்டட் டிஷர்ட்லாம் பாருங்கள் 99, கிட்ஸ் டாப்பு 99, லேடிஸ் டாப்பு 99, ஷார்ட்ஸு 99. அடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் மார்க், மொபைல் ஆக்சசரிஸ், ஆல் மாடல் கிளாஸிங் இருக்குது. எல்லா ஃபோனுக்கு உண்டான அந்த பேக் கேஸு நிறையா டிஃப்ரெண்ட் ஐட்டமாக புதுசாக வச்சுருக்காங்க. சாம்சங் ஃபோனுக்கு உண்டான ஒரு பவுச் இது. இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப்பு. சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம பர்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இது ஒரு கலர் இருக்குது. இதை விட பிளாக் நல்லா இருந்தது. இங்கே இருக்கா, இந்த கலர் நல்லா இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிட்டி மார்ட் சூப்பர் மார்க்கெட், அங்கே தான் போக போகிறோம். கரெக்டாக இங்கேருந்து 3 கிலோமீட்டர் வருங்க. கொஞ்சம் தூரம் வாக்கிங்லேயே போகலான்ட்டு நடந்து போயிட்டுருக்கோம். மழை வேறு நல்லா பெஞ்சிட்ருக்கு. சரி, போகிற வரைக்கும் போகலான்னு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் அழகாக ஒரு சர்ச் ஒன்று தெரிஞ்சுது. சூப்பராக இருந்தது பார்க்குறக்கே. அந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது சூடாக ஒருத்தர் பஜ்ஜி போண்டா வடையெல்லாம் போட்டுட்டு இருந்தாரு. சுட போட்டுட்டு இருந்தாரு. அங்கே பார்த்தது மை ஃபேவரட் மிளகா பஜ்ஜி வேறு இருந்தது. உடனே அண்ணா 2 மிளகா பஜ்ஜின்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாரு கையில். அடுத்து அங்கே சுட எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தார் எல்லா ஐட்டமும். இவங்க கொடுத்த ஸ்டைலே கொஞ்சம் சூப்பராக தான் இருந்தது. அடியில் நியூஸ் பேப்பரு, அதுக்கு மேலே வாழையில சட்னியோடு வச்சு கொடுத்துருக்காங்க. அதோட ஃபீலும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அடுத்து ஒரு வடை வாங்கினேன், அதுவும் நல்லா இருந்தது அங்கே சாப்பிட்றதுக்கு. அங்கிருந்து கிளம்பி அப்படியே நெக்ஸ்ட் சிட்டி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோம். மழை வேற நல்லா பெஞ்சுது. ஸோ அங்கிருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஆட்டோவில் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா மினிமம் 25 rupees, பர் கிலோமீட்டர் 12 rupees, வெயிட்டிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 15 rupees. கரெக்டாக அது எழுதி வச்ச மாதிரி தான் எங்கள்கிட்டயும் அமௌண்ட் வாங்கினாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சிட்டி மார்ட் சூப்பர் மார்க்கெட் வந்துட்டோம். இதுதான் அந்த பில்டிங்கு, HM டவர். வாங்க உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே இருக்குது. எல்லாமே கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சில்வர் ஐட்டம், டிஃபன் பாக்ஸு, கேரியில், பிளேட்டு, கேஸ் அடுப்பு, எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க இந்த சைடு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோப் ஐட்டம். எல்லா கம்பெனிலையும் எல்லா ஃப்ளேவர் தனித்தனியாக வச்சுருக்காங்க. இது ஒன்லி மேட் இன் கேரளா. ஸோ இந்த குவாலிட்டி, அந்த வாசனை எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு என்ட்ரன்ஸில் பார்வதி கல்யாண மண்டபம் பக்கத்தில் சந்திரன் நகர், அந்த ஒரு பிளேஸில் தான் இது இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பஸ்ஸு வந்தது, ஏறிட்டோம்.
நம்ம பஜ்ஜி சாப்பிட்ட கடை தான் இது. அப்படியே டவுன் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். இப்போ என்ன சொல்கிறது, பாலக்காட்டில் டவுன் பஸ்ஸில் ஒரு பயணம்னு தான் சொல்லணும். ஸ்டாப்பிங் வந்து இறங்கிட்டோம். இதுதாங்க நம்ம இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி வந்த டவுன் பஸ்ஸு. மழை தான் விடவே இல்லைங்க, கண்டினியூஸாக பேஞ்சிட்டே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலக்காடு பஸ் ஸ்டாண்டு போனோம், பொள்ளாச்சி போகிறக்கு. அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாலக்காடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். பொள்ளாச்சி பஸ் எப்போன்னு கேட்டால் நைட்டு 7:15 தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணேன், 7:15 ஆச்சு, ஆனால் பஸ்ஸு வரல. என்ன கேட்டிங்கன்னா, கேரளாவில் ஸ்ட்ரைக் நடந்தனால பொள்ளாச்சி போகிற பஸ் மட்டும் அங்கே வரவே இல்லை. மறுபடியும் ஒரு 1/2 hour கூட வெயிட் பண்ணி பார்த்தோம், அப்பவும் பஸ் வரல. அங்கே கோயம்புத்தூர் பஸ் ஒன்று நின்றுட்டு இருந்தது. சரி, நம்ம கோயம்புத்தூர் போய் பொள்ளாச்சி போகலான்ட்டு இப்போ கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். இப்போ கோயம்புத்தூருக்கு எந்த வழியாக போகும்னு பார்த்தீங்கன்னா, பாலக்காட்டில் இருந்து கஞ்சிக்கோடு, வாளையார், மதுக்கரை. இப்போ பார்த்தீங்கன்னா பாலக்காட்டில் இருந்து கோயம்புத்தூருக்கு 49 கிலோமீட்டர் வருதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பஸ் ஏறிட்டோம். பாலக்காட்லேருந்து பஸ் கிளம்பிருச்சு. அடுத்து ஹைவேஸ் டச் பண்ணிட்டாரு. நான் அப்படியே சொன்னேன் இல்லைங்க, டோர் கண்ட்ரோல் வந்து எப்போ டிரைவர் கிட்ட தான் இருக்கும்னு. அந்த பட்டன் தான் அது. ரெட் அமுத்தினா டோர் ஓப்பன் ஆகிடும், க்ரீன் அமுத்தினா டோர் க்ளோஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ட்ராவல் பண்ணணும். எந்த வழியாக போகணும்னு பார்த்தீங்கன்னா, போத்தனூர் ஜங்ஷனு, கிணத்துக்கடவு, இந்த வழியாக தான் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூருக்கு 40 கிலோமீட்டர் வருதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. பொள்ளாச்சி பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். ஓகே கைஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட் டைம் கேரளாவுக்கு நான் பஸ்ஸில் போன எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குங்கிறது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.